இன்னைக்கு மீஷோவோட இதுதான் பார்க்க போகிறோம். ரிட்டர்ன் வந்தது பாருங்க. நான் சாரி அனுப்புனேன், அதுக்கு துணி பாருங்க யூஸ் பண்ணி அதை வேற கிழிச்சு அனுப்பியிருக்காங்க. யூஸ் பண்ண துணிங்க வந்து போட்டிருக்கீங்க. தயவு செஞ்சு ரிட்டர்ன் அனுப்புறவங்க தயவு செஞ்சு சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்க திருப்பி அனுப்பும்போது எங்களுக்கு தான் வந்து அது ரொம்ப லாஸ் ஆகுது. 160 rupees வந்து எங்களோடதுல தான் எடுத்துக்குவாங்க. நீங்க வாங்கினா மட்டும்தான் உங்களோடதுல இருந்து அது எடுப்பாங்க. நாங்க போடுறதே கம்மியான ரேட்ல தான். அதையும் நீங்க வந்து கிளாத் சரியில்லை அப்படி சொல்லிட்டு நீங்க வந்து அதை ரிட்டர்ன் போட்டுறீங்க. அதுவும் யூஸ் பண்ணிட்டு ரிட்டர்ன் போட்டுறீங்க. இல்லைன்னா வந்து வேற ஏதாவது அனுப்பிடுறீங்க.